வணக்கம். நான் வந்து கள்ளக்குறிச்சியிலேருந்து வரேன். என் பேர் சாதிக் பாஷா. என்னுடைய சும்மா ஒன்று இருக்குது என்கிட்ட பழசு 2007 மாடலு. அந்த மாடலை எங்கே சரி பண்ணலான்னு பார்க்கும்போது வீட்டில் பார்த்தேன். ஏசியன் அண்ட் மோட்டர்ஸ் அப்படின்னு மதுரில் பார்த்தேன். அது மதுரில் இருக்குதுன்னு சொல்லி கம்பெனிலே யூடியூப்பில் பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் அவங்கள நேராக கான்டாக்ட் பண்ணி கொட்டேஷன் எல்லாம் கேட்டேன். நீங்கள் எடுத்து வாங்க, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் செஞ்சு தரோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்தேன். நல்லபடியாக வண்டி முடிச்சாச்சு. எல்லாம் நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ நாங்கள் டெலிவரி வண்டி எடுத்துட்டு இப்போ நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம். இதுமாரி பழைய வண்டி யாருக்கிட்டையாவது இருந்தாக்கா விரையனூர் ரவுண்டா போர்டுக்கிட்டே இருக்குது அந்த கம்பெனி. எந்த வண்டியாக இருந்தாலும் பழைய வண்டி, பழுதான வண்டி, எது வண்டி 2007 2002 எந்த வண்டியாக இருந்தாலும் பரவாயில்லை, அவங்கள்ட்ட கொண்டாந்து கொடுங்க. சிறந்த முறையில் அவங்க பண்ணி தந்துடுவாங்க. எப்படி நீங்கள் சொல்கிறீங்களோ அப்படி அவங்க செஞ்சு கொடுத்துருவாங்க. யார் ஒரு சின்ன மிஸ்டேக் எது இருந்தாலும் அவங்க நல்லபடியாக பண்ணி தந்துடுவாங்க. நீங்களும் வந்து அதில் வந்து பயனடைஞ்சு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.